வணக்கம் நண்பர்களே, நம்மளோட பிடி போர்டு டெஸ்டிங் பார்த்துட்டு இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா நம்மளோட பிடி போர்டு தான். அடுத்து லான்ச் ஆக போகுது. இதில் 2 டைப் நான் பண்ணிகிட்டு இருக்கேன். இது வந்து ஸ்டாண்டர்ட் மாடலும், இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டீலக்ஸ் மாடலும். இது வந்து மல்டி பர்பஸ். இந்த போர்டு இதுவும் மல்டி பர்பஸ் தான். இது வந்து வண்டி செட்டு எல்லா செட்டுக்கும் யூஸ் பண்ணலாம். 12 வோல்ட் 24 வோல்ட் நீங்கள் எல்லாத்தையுமே மேட்ச் பண்ணி இந்த போர்டை நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். அதுமாரி காம்பவுண்ட் பார்த்தீங்கன்னா எல்லாமே எம்எஃப்ஆரும், இதுவுமே பார்த்தீங்கன்னா 5% டாலரன்ஸ்லாம் நான் இப்போ இந்த பிஎஃப்லாம் போட்டிருக்கேன். 1% டாலரன்ஸும் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 1% டாலரன்ஸு. இதெல்லாம் பாக்ஸ் டைப்பு இம்போர்ட்டடு பீஸு. இது பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் மேடு நிறைய இருக்குது, இம்போர்ட்டடும் வருது. இதில் பார்த்தீங்கன்னா 5% டாலரன்ஸ் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். 10% 20% டாலரன்ஸ்லாம் இருக்குது. ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாகவும் இருக்குது. அதை நான் பயன்படுத்தலை. இது 5% டாலரன்ஸு. கேமல் அப்படின்னு ஒரு கம்பெனி இருக்குது, அந்த கம்பெனியோட பிஎஃப் தான் இது நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபிலிப்ஸ் கம்பெனியோடது, ஒரிஜினல் ஃபிலிப்ஸோடது. அந்த கம்பெனியில் வருது, பாக்ஸ் டைப் வருது, அதோட தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஜீனோ டயோடுமே ஃபிலிப்ஸ் கம்பெனி தான். ஆடியோ தரங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த போர்டில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஒரு போர்டில் ஆடியோ வந்து நமக்கு சிம்பிளான சர்க்யூட்டாக இருக்கணும், சிம்பிளான ஆடியோவாக இருக்கணும். ரொம்ப நாளாக இந்த பண்ணணும், ரொம்ப நாள் ஆசை எனக்கு. இவ்வளோ நாள் நான் பயன்படுத்தினதை வச்சு, என்னோடய நாலேஜை வச்சு நான் நெட்லேருந்து எடுத்த சர்க்யூட்டை கொஞ்சம் மாடிஃபை பண்ணி நான் என்னோடய டேஸ்ட்டுக்காக நான் பண்ணியிருக்கேன். ஆடியோ பார்த்தீங்கன்னா பேஸ் ட்ரிபிள் நீங்கள் குறைச்சிட்டு வால்யூம் ஏற்றினீங்கன்னா அந்த வால்யூம் மட்டும் சடனாக ஏறும். அந்த மாதிரி தான் இருக்கணும். ஏன்னா பேஸ் ட்ரிபிள் இல்லை கேட்க முடியாத சாங்ஸுக்கு நம்ம இந்த மாதிரி கேட்கலாம். மிட் அட்ஜஸ்ட் பண்ணி சில பேர் கேட்பாங்க, அவங்களுக்குலாம் இந்த போர்டு செட் ஆகும். டவர் பாக்ஸ் போகிறீங்க அப்படின்னா பேஸ் நல்லா வெயிட்டாக வேணும்னா இந்த போர்டு நீங்கள் சூஸ் பண்ணலாம். அதுமாரி வாய்ஸ் பார்த்தீங்கன்னா அடைக்காமல் கம்மியான வாய்ஸ்லையுமே உங்களுக்கு தெளிவான ஆடியோ கிடைக்கும் இந்த போர்டில். கண்டிப்பாக அந்த ஃபீலை நீங்கள் உணர்ந்து பார்க்கலாம். நான் போர்டு கூடிய சீக்கிரம் லான்ச் பண்ணுறேன், வாங்கி டெஸ்ட் பண்ணி பாருங்கள். இது இப்போதைக்கு சாம்பிள் போர்டு. ஒரு 10 வண்டியில் நான் மாட்டி செக் பண்ணிட்டேன். இந்த மாதிரி கையால் ரெடி பண்ணி ஒரு 10 வண்டியில் போட்டு செக் பண்ணிட்டேன். ஆடியோ நீட்டாக இருக்குது. அதனால் உங்களுக்கு தேவைப்பட்டால் சொல்லுங்கள், நம்ம ரெடி பண்ணி அனுப்பலாம். ஆடியோ டெஸ்ட் இப்போ பாருங்கள். எயிட் இன்ச்சு ஸ்பீக்கரில் தான் இப்போ நான் உங்களுக்கு ப்ளே பண்ணி காட்டுறேன். 2 பக்கமும் லெஃப்ட் ரைட்டு 8 இன்ச்சு ஸ்பீக்கர் மாட்டி வச்சுருக்கேன். நம்மளோட ஸ்பீக்கர் தான். இப்போ ஒன்லி வாய்ஸ் மட்டும் வைக்கிறேன். பேஸ் ட்ரிபிள் நான் குறைச்சிட்டேன். ஒன்லி வாய்ஸ் மட்டும் வைக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ சடனாக ஏறுது பாருங்கள். இப்போ ட்ரிபிளோட வாய்ஸ் உங்களுக்கு வச்சு காட்டுறேன். இப்போ கொஞ்சம் பேஸும் நான் வச்சு உங்களுக்கு செக் பண்ணி காட்டுறேன். ஆடியோ கேட்டிருப்பீங்க. ஆடியோ பார்த்தீங்கன்னா ஒரு பக்கா வெயிட்டான ஆடியோ கிடைக்கும் இந்த போர்டில். நீங்கள் வாங்கி செக் பண்ணி பாருங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். அடுத்த வீடியோவில் ஃபுல் ப்ராடக்டோட சந்திக்கிறேன்.